குழந்தைகளே, உங்களுக்கு ஹிக்கப் வந்ததா? திடீரென்று ஹிக் ஹிக் என்று ஒலி வரும். அது நம்மை சிரிக்கவும் செய்கிறது. ஆனால் அது எப்படி வருகிறது? நம்முடைய மார்புக்கும் வயிற்றுக்கும் நடுவில் ஒரு சிறிய தசை இருக்கிறது. அதற்கு டைப்ராம் என்று பெயர். அது நம்மை சுவாசிக்க உதவுகிறது. சுவாசம் இழுக்கும் போது அது கீழே சென்று நுரையீரலை விரிக்கிறது. சுவாசம் விடும்போது மீண்டும் மேலே எழுகிறது. சில சமயம் டியப்ராம் திடீரென்று குலுங்கிவிடும். அப்போதே நம் தொண்டை திடீரென மூடிக்கொண்டு ஹிக் என்ற சத்தம் எழுகிறது. அதுதான் ஹிக்கப். நாம் உணவை வேகமாக சாப்பிட்டாலோ, சிரித்துக்கொண்டே சாப்பிட்டாலோ, குளிர்ந்தோ சூடானதோ குடித்தாலோ அதிக காற்று வயிற்றுக்குள் போகலாம். அதனால் டயப்ராம் குழம்பி ஹிக்கப் உண்டாகிறது. கவலைப்பட வேண்டாம். ஹிக்கப் சில நிமிடங்களில் தானாகவே போய்விடும். தண்ணீர் குடிப்பதாலோ சுவாசத்தை அடக்குவதாலோ நிறுத்தலாம். அடுத்த முறை ஹிக்கப் வந்தால் உடலுக்குள் இருக்கும் அந்த குட்டி டயப்ராம் குதித்துக் கொண்டிருக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். அது நம்மை சிரிக்க வைக்கும் ஒரு வேடிக்கை சைகைதான்.